ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி சூப்பரான ஒரு கஷாயம், கற்பூரவள்ளி இலை, அதுக்கப்புறமா துளசி இலை. இது வந்து கருந்துளசி. இந்த 2 இலைங்களை வச்சு கற்பூரவள்ளி துளசி இலை வச்சு சூப்பராக சளி இருமலுக்கு கஷாயம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமாங்க. இப்போ முதல்ல கற்பூரவள்ளி இலை வச்சு ஒரு கஷாயம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல கஷாயம் செய்கிறதுக்கு கற்பூரவள்ளி இலைகள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு துண்டு இஞ்சி, அப்புறமா ஒரு 20 மிளகு எடுத்திருக்கேன். இந்த மிளகு இஞ்சியும் நம்ம சின்ன உரலில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு 8 இலை நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து 400 மில்லி தண்ணி எடுத்திருக்கேன். அதனால் ஒரு 8 கற்பூரவள்ளி இலை போட்டுக்கிறேன். உங்களுக்கு கற்பூரவள்ளி இலை இல்லைன்னா நீங்கள் வெத்தலை கடையில் விற்கிறாங்க பார்த்தீங்களா, வெத்தலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இந்த கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கற்பூரவள்ளி இலையை நல்லா கழுவியாச்சு. இப்போ இது மாதிரி இடிக்கிற உரல் எடுத்துக்கலாம். முதல்ல மிளகு போட்டுக்கலாம். மிளகு போட்டு நல்லா அதை நம்ம பொடி பண்ணிடலாம். மிளகு பொடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இஞ்சியை வந்து நல்லா தட்டிக்கலாம். இஞ்சி மிளகு நல்லா உரலில் நல்லா நச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா வந்து இடித்தாச்சு. இப்போ பாருங்கள், இவ்வளவுக்கு நீங்கள் இது மாதிரி நீங்கள் இஞ்சியும் மிளகும் வந்து நீங்கள் கல்லில் உரலில் இடித்து எடுத்துக்கோங்க. இந்த கற்பூரவள்ளி இலையை நல்லா கழுவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நீங்கள் கிரைண்ட் பண்ணி அதை வடிகட்டி எடுத்தாலே உங்களுக்கு ஜூஸ் வரும். அந்த ஜூஸை நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு காலையிலையும் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் ஒரு 1/4 டம்ளர் இந்த ஜூஸை மட்டும் எடுத்து நீங்கள் கொஞ்சமாக சர்க்கரை எல்லாத்தையும் கலந்து கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்கும்போது சின்ன குழந்தைங்களுக்கு சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாங்க இந்த கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டவ் பற்றி வச்சுருக்கேன். 400 ml தண்ணி நான் ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. நம்ம கல்லில் இடித்து வச்ச மிளகு இஞ்சியை நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்கட்டும். சளி இருமலுக்கு இஞ்சி மிளகு ரொம்ப நல்லது. இது நல்லா கொதிக்கட்டும். அதோட ஜூஸ் வந்து நல்லா இறங்கணும். இப்போ கற்பூரவள்ளி இலையை வந்து நான் பிச்சு பிச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல இலைகளை பிச்சு போடுங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ தான் இதோட கற்பூரவள்ளி இஞ்சி மிளகு அதோட எசன்ஸ் எல்லாம் இந்த தண்ணியில் இறங்கும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிடலாம். இது மாதிரி ஒரு கஷாயம் வீட்டில் யாருக்காவது சளி இருமலாக இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற்றின தண்ணி அளவிலேருந்து பாதியாக நல்லா வத்திருச்சு பாருங்கள். இது நல்லா வந்து ஜூஸ் இறங்கிருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இதையே நம்ம வடிகட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இந்த கஷாயத்தை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட தேன் கலந்து சாப்பிட்லாம். தேன் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் வெல்லம் போட்டு சாப்பிட்லாம். இது அப்படியே குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கற்பூரவள்ளி இலை கஷாயம் செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அடுத்ததாக இன்னொரு கஷாயம் நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ அடுத்த கஷாயம் செய்கிறதுக்கு கற்பூரவள்ளி இலை ஒரு 6 இலை நல்லா கழுவிட்டு நான் அதை எடுத்துருக்கேன் பாருங்கள். கற்பூரவள்ளி இலை செடியும் கருந்துளசி செடியும் வீட்லேயே இருக்குது. அதனால் நான் வீட்லேயே பறிச்சுக்கிட்டேன். நீங்கள் கற்பூரவள்ளி இலை இல்லை அப்படின்னா நீங்கள் ஓமம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நீங்கள் இந்த கஷாயம் நீங்கள் செய்யலாம். இப்போது 1/2 ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு ஏலக்காய், 2 லவங்கம் எடுத்திருக்கேன். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சு அதில் 200 ml தண்ணி நான் ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா அதை பாயில் பண்ணிடலாம். இந்த கஷாயமும் சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. காஃப் கோல்டுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செய்யுங்க. இப்போ நம்ம இதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
பாருங்கள், இது மாதிரி பாட்டிலில் தான் மெஷர் பண்ணிக்க. பாருங்கள், 200 ml நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கேன். பாத்திரம் வச்சு ஒரு 200 ml தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் எடுத்து வச்சுருக்கிற சீரகம், ஏலக்காய், லவங்கம் போட்டுக்கலாம். போட்டது நல்லா கொதி வரட்டும். அப்புறமா இந்த கற்பூரவள்ளி இலையை நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். இந்த இலையை இப்போ போட்டுக்கலாங்க. இப்போ கற்பூரவள்ளி இலையை போட்டாச்சு. இதை நல்லா கொதி வரட்டும். அந்த எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறங்கணும். கற்பூரவள்ளி இலை போட்டு கொதிக்கும்போது துளசி இலையும், இது கருந்துளசி, இதை நல்லா கழுவிட்டு இதையும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிடலாம். இலையை மட்டும் நம்ம கிள்ளி எடுத்துடலாம். பாருங்கள், கற்பூரவள்ளி இலை கொதிக்கும்போது இதையும் நம்ம போட்டுடலாம். அப்போ அந்த துளசியோட இலையோட ஜூஸு, இந்த கற்பூரவள்ளி இலையோட ஜூஸு அந்த தண்ணியில் இறங்கும். ஏலக்காய் போட்டிருக்கோம், லவங்கம் போட்டிருக்கோம், சீரகம் போட்டிருக்கோம். இது ஒரு ஹெல்த்தியான ஒரு கஷாயம். சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இது இப்போ ரெடி ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஷாயமும் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இந்த கஷாயமும் ரெடி. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த கஷாயமும் நம்ம வடிகட்டிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இருமல் சளிக்கு 2 விதமான கஷாயம் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வீட்டில் இதே மாதிரி இந்த கஷாயம் நீங்கள் செஞ்சு 3 வேளையும் குடிங்க. 1 நாள், 2 நாள், 3 நாள், இது மாதிரி 3 வேளையும் 3 நாள் குடிங்க. சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் செஞ்சு காமிச்ச இந்த 2 கஷாயமும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for watching.